ஐந்தாவது, வெளிப்புற வெப்பநிலை மிக அதிகமாக இருக்கிற எக்ஸ்ட்ரீம் வெதர் கண்டிஷனில் கூட சிறப்பாக வேலை செய்கிற ஏசிகளின் விலை கூடுதலாக இருக்கும். ஆறாவது, எக்ஸ்டெண்டட் வாரண்டி வழங்கப்படுற ஏசிகளின் விலையும் கூடுதலாக இருக்கும். இப்பெல்லாம் மிக தரமான ஏசிகள் தான் மார்க்கெட்டில் இருக்குது. அதனால் உங்கள் பட்ஜெட் மற்றும் உங்கள் எதிர்பார்ப்புகளுக்கு பொருந்துகிற மாதிரி எந்த விலையில் ஏசி வாங்கலான்னு நீங்களே முடிவு பண்ணலாம். ஏசி வாங்குறத பற்றியும் அதை மெயின்டைன் பண்ணுறதை பற்றியும் இன்னும் விவரமாக தெரிஞ்சுக்க சத்யா ஹோம் கைட்ஸ் வீடியோக்களை பாருங்கள். இந்த வீடியோ மூலம் நீங்கள் பயனடைஞ்ச மாதிரி மற்றவர்களும் பயனடைய இதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏசி வாங்குவது இப்போ ரொம்ப ஈஸி. உங்கள் பட்ஜெட்டுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் ஏற்ற சரியான ஏசியை வாங்க உடனே சத்யா ஏஜென்சிக்கு வாங்க. சத்யா.